மிஸ் லேடிஸ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையில எழுந்த உடனே ஒரு 10 தும்மலாவது போடுறேன் டாக்டர். காலை நேரத்துல மட்டும் ஏன் இப்படி வருதுன்னே தெரியல. இது நான் யூஸ் பண்ணக்கூடிய பெட் ப்ராப்ளமா? இல்ல நான் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பிளாங்கெட் ப்ராப்ளமா? இல்ல எனக்கே ஏதாவது ப்ராப்ளமா? இந்த மாதிரி நெறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இது எதனால வருது? காலையில எழுந்தாலே தொடர்ந்து தும்மல் இருக்கு. கொஞ்சமா ஏதாவது ஒரு புகை இருந்தாலோ, இல்ல ஒரு ஊதுபத்தி ஸ்மெல் இருந்தாலோ திடீர்னு எனக்கு தும்மல் வந்துட்டே இருக்கு. ஸோ இது நம்ம உடம்புல இம்யூன் சிஸ்டம் அப்படிங்கிறது திடீர்னு ஹைப்பரா மாறுறதுனாலையும் ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கிறதுனாலையும் இந்த பிரச்சனைகள் உண்டாகும். இதற்கு எளிமையான சில தீர்வுகளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ காலையில எழுந்தவுடனே ஏன் தும்மல் வருது? நம்ம நைட்ல தூங்கும் பொழுது கொஞ்சம் உடல் வெப்பநிலை கூடுதலா இருக்கும். காலையில எழுந்திருக்கும் போது அந்த வெப்பநிலை கொஞ்சம் மாறி கொஞ்சம் குளிர்ச்சியான ஒரு தன்மைக்கு வரும். ஸோ இந்த குளிர்ச்சி தன்மை எப்படி நம்ம உடம்புக்கு போகும்? நம்ம உள்ள இருக்கக்கூடிய காற்று, அந்த காற்று நம்மளுடைய நாசி துவாரங்கள்ல உள்ள இருக்கக்கூடிய சளிச்சவு இந்த பகுதியில தான் அந்த வெப்பத்தை உணரக்கூடிய திறன் இருக்கும். அதுதான் நம்ம மூளைக்கு சொல்லும். சடனா ஒரு குளிர்ச்சி தன்மை உடலுக்குள்ள வருது அப்படின்னா நம்ம மூளை உடனடியா இதை ஒரு டஸ்ட் மாதிரி நினைச்சிட்டு அங்க ரொம்ப சென்சிட்டிவிட்டியை அதிகப்படுத்துது. அதனாலதான் தும்மல் இருக்கு. இது எல்லாருக்கும் இருக்கு இல்லையா டாக்டர்? எல்லாரும் காலையில எழுந்து மூச்சு தானே விடுறாங்க, அவங்களுக்கும் அந்த குளிர் உள்ளதான பகுதி. ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் கூடுதலா இருக்கலாம். இல்ல உங்களோட ரத்தத்துல ஈஸ்னோஃபில் கவுண்ட் அதிகமா இருக்கலாம். காலை நேரங்கள்ல கார்டிசால் லெவல் யூஸ்வலாவே அதிகமா இருக்கும். அந்த மாதிரி அதிகமா இருக்கும்போது ஆல்ரெடி நீங்க ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இம்யூன் சிஸ்டமும் அதனுடைய அந்த சமநிலை தன்மை குறைஞ்சு திடீர்னு அந்த இம்யூன் சிஸ்டம் ஓவர் ஆக்டிவா மாறும். அதனாலதான் காலை நேரங்கள்ல உங்களுக்கு சடனா இந்த தும்மல் அப்படிங்கிறது வருது. ஸோ யாருக்கெல்லாம் ஈஸ்னோஃபில் கவுண்ட் அதிகமா இருக்கு, அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வரலாம். இன்னும் சில நபர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா உடம்புல பித்தம் அதிகமா இருக்கும் பொழுது பாடி ஹீட் சடனா அதிகமா இருக்கும். அவங்களால இந்த குளிர்ச்சியை உடனடியா உடலுக்கோட தன்மையா மாற்ற முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த பிரச்சனை வரலாம். அதே மாதிரி சிலர் இந்த ஏசி ப்ராப்பரா கிளீன் பண்ணாம விட்டுருப்பாங்க. தொடர்ந்து டஸ்ட் உள்ள போய்கிட்டே இருக்கும். ஸோ காலையில எழுந்திருக்கும் போது அதனுடைய எஃபெக்ட் காமிக்கும். இன்னும் சில பேர்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த பெட்டோ பில்லோ கவர்ஸோ ப்ராப்பரா மாத்திருக்க மாட்டாங்க. அதனால கூட அவங்களுக்கு ட்ரிகர் ஆகி இந்த பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி காலையில எழுந்த உடனே தும்மல் இருக்கு அப்படின்னா நசிய சிகிச்சை முறைகள் பண்ணலாம். சில மருந்தூட்டப்பட்ட நெய்கள், அணு தைலம் மாதிரியான சில தைலங்களை நம்மளுடைய நாசி துவாரங்கள்ல விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த எண்ணெய் வாய் வழியா வந்த பிறகு வெது வெதுப்பான வெந்நீர்ல நம்ம வாய் கொப்பளிச்சுக்கலாம். இதற்கு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லக்கூடியது மரமஞ்சள். மரமஞ்சள் அப்படிங்கிறது சாதாரணமா நம்ம மஞ்சள் பார்க்குற மாதிரியே இந்த மரமஞ்சள் அப்படிங்கிறது கொஞ்சம் வாசனையோட மஞ்சள் நிறத்துல இருக்கும். இதுல பெர்பரின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கு. ஸோ இது இந்த ஹிஸ்டமின் செக்ரேஷனை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். முக்கியமாக இந்த ஈஸ்னோஃபில் கவுண்டையும் இது குறைக்கும். ஸோ இந்த மரமஞ்சள் வாங்கிட்டு நல்லா பொடி பண்ணி அதை நல்லா 1-2 செதைச்சிட்டு அதை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்து 1 டம்ளரா காய்ச்சி வடிகட்டி காலையில வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஒரு 3 மாதம் நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த அலர்ஜி முழுமையா சரியாகிறத பார்க்கலாம். இல்லை இந்த மரமஞ்சள் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க மந்தாரை பட்டையும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மந்தாரை அப்படின்னு நல்ல ஒரு பிங்க் கலர்ல பூ பூக்கும், வெள்ளை நிறத்திலையும் பூ பூக்கும். ஸோ இந்த மரத்தினுடைய பட்டை எடுத்துட்டு நம்ம அதை கஷாயம் பண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா அதுவும் இந்த ஈஸ்னோஃபில் கவுண்டையும் குறைக்கும். அதே மாதிரி இந்த ஹிஸ்டமின் செக்ரேஷனையும் குறைக்கும். முக்கியமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தையும் கஃபத்தையும் குறைக்கக்கூடிய தன்மை இதற்கு இருக்கு. ஸோ இந்த ஒரு மந்தாரை பட்டை கஷாயமும் நம்ம தொடர்ந்து ஒரு 3 மாசம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காலை நேரத்துல உண்டாகக்கூடிய தொடர் தும்மல் இதை நம்ம சரி செஞ்சுக்கலாம். இது கூட சுவாச பயிற்சிகளையும் தொடர்ந்து பண்றது நல்லது. முக்கியமா கபாலபதி இந்த மாதிரியான சுவாச பயிற்சிகள் எல்லாம் நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய மூக்கோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய சளிச்சவுல இருக்கக்கூடிய ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். இன்னொன்னு நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸும் இதுல குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த காலை நேரத்துல இருக்கக்கூடிய அதீதமான தும்மல் இதை நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. காலை நேரத்துல தும்மல் ஒரு 10 தும்மல் 15 தும்மல் நான் போட்டுட்டே இருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு தும்மல் போனா தும்மல் வந்துச்சு அப்படின்னா யூரினே வந்துருது. அந்த அளவுக்கு எனக்கு பாதிப்பு இருக்கு அப்படிங்கறத சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாருமே நான் சொன்ன இந்த மந்தாரை பட்டை கஷாயமோ இல்ல நீங்க
மரமஞ்சள் அப்படிங்கிற இந்த கஷாயம் இதை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். இது கூட பித்த சமனி சிறப்பும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதாவது இந்த பித்தத்தை குறைக்கிறதுக்கு நம்மளுடைய மருத்துவமனையில இந்த பித்த சமனி சிறப்பு அப்படிங்கிறது வந்து கிடைக்குது. இதையும் நீங்க பயன்படுத்தும் போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த காலை நேரத்துல வரக்கூடிய தும்மல் அப்படிங்கிறது நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தாங்க இன்னைக்கு நம்ம பேசி இருக்கிறது. ஸோ இந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கும் இந்த விஷயத்த வந்து சொல்லுங்க. நீங்க இந்த மந்தாரை பட்டியோ இல்ல வந்து மரமஞ்சள் கஷாயமோ எடுத்துக்கிட்டு எப்படி சரியாச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதே போன்ற ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.